வணக்கம். ஒரு நாள் யமதர்மராஜா ஒரு மரத்துல இருக்கக்கூடிய குருவிய கண்ணிமைக்காமல் பாத்துக்கிட்டு இருக்காரு. இத இன்னொரு மரத்துல இருக்கக்கூடிய கருடன் பாத்துக்கிட்டு இருக்கு. அந்த கருடன், ஆகா, அந்த குருவிக்கு ஏதோ பேராபத்து ஏற்பட போகுது, அந்த குருவிய எப்படியாவது காப்பாத்தணும்னு நினைச்சு அந்த குருவியை தூக்கிக்கிட்டு பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மரத்துல இருக்கக்கூடிய பொந்துல பாதுகாப்பா வைக்குது. அதே மரப்பொந்துல பல நாட்களா பசியோட இருக்கக்கூடிய பாம்பு ஒண்ணு கண்ணிமைக்கும் நேரத்துல அந்த குருவியை விழுங்கிடுது. இத பாத்துக்கிட்டு இருந்த கருடன், ஆகா, இந்த குருவியை காப்பாத்துறதா நினைச்சு நாமளே அந்த குருவிக்கு யமனாயிட்டமேன்னு சொல்லி வருத்தப்படுது. அந்த நேரத்துல யமதர்மராஜா அங்க வராரு. அவர் அந்த கருடனை பார்த்து கேட்கிறாரு, நான் ஏன் அங்க அந்த குருவியை உத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? விதிப்படி சில நிமிடங்கள்ல அந்த குருவி பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய மரத்துல வாழ்ற பாம்பின் வாயால சாகணும்னு எழுதி இருந்துச்சு. இது எப்படி சாத்தியம்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒன்னால அந்த குருவி சில நிமிடங்கள்ல பலாயிரம் மைல்கள் கடந்து வந்து அந்த பாம்புக்கு இரையாகி இருக்கு. ஆனா அதை நினைச்சு நீ வருத்தப்படாத. வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடந்தே தீரும். நடந்ததை பற்றியோ நடக்க போறதை பற்றியோ கவலைப்படாதீங்க. வாழ்க்கைய நம்பிக்கையாவும் மகிழ்ச்சியாவும் வாழுங்கன்னு சொல்லி முடிக்கிறாரு. நன்றி.